ஒரு ஊரில் ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து வந்தார்கள். இருவரும் உயிருக்கு உயிராய் காதலித்தார்கள். காதலிக்கும் நேரத்தில் அந்த காதலி தனது காதலனிடம் சொல்லும் வார்த்தை, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது. காலம் சென்றது. அந்த காதலியின் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தார்கள். நல்ல வசதியான பணக்கார மாப்பிள்ளையை பார்த்தார்கள். பெண்ணை முதலில் கட்டாயப்படுத்தி பிறகு மனம் மாறி அவள் சம்மதத்தை பெற்றார்கள். கல்யாணம் நிச்சயமானது. அந்த காதலி காதலனுக்கு கோல் செய்கிறாள். பிளீஸ் என்னை மறந்துவிடு, எனக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது, பிளீஸ் என்னை மறந்துவிடு என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்கிறாள். கல்யாண நாள் நெருங்கியது. காதலி வீட்டில் கல்யாண வேலை அரங்கேறியது. காதலி முகத்தில் காதலின் சோகம் மறைந்து கல்யாண கலை பிறந்தது. அங்கே கல்யாண நாள் நெருங்க நெருங்க காதலி காதலையும் காதலனையும் மறந்தாள். இங்கே அந்த காதலன் காதலை மறக்கவும் முடியாமல் காதலியை வெறுக்கவும் முடியாமல் தினம் தினம் அவளை எண்ணி எண்ணி உருகினான். வழியில் துடித்தான். இந்த காதலி அவனிடம் சொன்ன வார்த்தை, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது என்ற வார்த்தையின் ஞாபகங்கள் அவனை உயிரோடு கொன்றது. அங்கே கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த காதலிக்கு மணப்பெண்ணுக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்கள், ஏகப்பட்ட பரிசுகள் வந்த வண்ணம் இருந்தன. அப்பரிசுகளில் ஒரு பரிசு அவள் சந்தோஷத்தை சேதப்படுத்தியது. ஆம், அப்பரிசு அவள் காதலன் கையெழுத்து இடப்பட்ட பரிசு. ரிசப்ஷன் முடியும் வரை காத்திருந்தாள். முடிந்தவுடன் தன் காதலன் அனுப்பிய பரிசை தேடினாள். தேடிக்கண்ட பரிசை எடுத்துக்கொண்டு தன் மணமகள் அறை சென்றாள். தன் காதலன் அனுப்பிய பரிசு பொருளை பிரிக்காமலே அதற்கு முத்தம் கொடுத்தாள். அவள் மனம் அவனை நினைத்து அவள் கண்கள் கண்ணீரில் மூழ்கியது. பழைய நினைவுகள் அவளை கொன்றது. விடிய விடிய அழுதாள். அவள் அழுகையை கண்டு நிலவும் கரைந்தது, சூரியன் உதித்தது, விடியலும் பிறந்தது. இனி அழுது பயனில்லை, அவனும் மனம் மாறி திருமணம் செய்து கொள்வான் என்று நினைத்து அந்த காதலன் அனுப்பிய பரிசை பிரிக்க போனாள். எண்ணம் மாறியது. பிரித்தால் அவன் நினைவுகள் என்னை கொன்றுவிடும். ஆகையால் அப்பரிசினை பிரிக்கவில்லை, அதை அப்படியே பத்திரப்படுத்தினாள். கல்யாணம் முடிந்தது. காலங்கள் உருண்டோடியது. ஆனால் அவளால் தன் கணவனை காதலிக்க முடியவில்லை. அவள் கணவன் நல்லவனாக செல்வந்தனாக இருந்தும் தன் மனைவியின் இதயத்தை வெல்ல முடியவில்லை. ஊருக்காக, தன் பெற்றோர்களுக்காக காதல் இல்லாமல் உறவு கொண்டு குழந்தை பெற்றனர். தன் மகன் முகத்தில் தன் காதலன் முகத்தை கண்டாள். பல தடைகளை தாண்டி மகனுக்கு தன் காதலன் பெயரை சூட்டினாள். தன் மகன் மூலமாக மீண்டும் பழைய நினைவுகள் அவளை கொன்றன. கணவன் மனம் வெறுத்து வழிமாறினான். அவள் கணவன் என்னவோ செய்தும் அவனால் அவன் மனைவி இதயத்தை வெல்ல முடியவில்லை. அவளால் காதலனை மறக்க முடியவில்லை. அவள் கணவனால் பொய்யாக வாழவும் முடியவில்லை. விவாகரத்து வாங்கி கொண்டனர், பிரிந்தனர். இவள் தன் காதலனை எண்ணி உருகினாள். அவள் கணவன் இவளை எண்ணி வாடினான். வருடங்கள் ஓடியும் காலங்கள் கரைந்தும் வாலிபம் சென்றும் வயதாகியும் இவளால் காதலனை மறக்க முடியவில்லை. அவள் கணவனும் இவள் நினைப்பில் வாழ்ந்து வந்தான். மகன் பெரியவனானான். மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. மகனின் திருமண நாள் நெருங்கியது. இவளின் திருமண நாளில் இருந்த சந்தோஷம் சிறிதளவும் கூட தன் மகன் கல்யாணத்தில் இவளுக்கு இல்லை. காரணம், பத்திரிகையிலும் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் பேனர்களிலும் மணமகன் பெயரில் தன் காதலன் பெயரை கண்டதும் தன் காதலனுக்கே கல்யாணம் நடப்பது போல் கவலையில் மூழ்கினாள். ஏதோ இனம் புரியா வழி அவளை கொன்று தின்றது. மகனின் ரிசப்ஷன் கோலாகலமாக நடந்தது. ஒரே மகன் கல்யாணம் என்பதால் கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்தான். உணவு, விருந்து, கச்சேரி என எல்லாமே சிறப்பாக நடந்தது. அனைவரும் சந்தோஷத்தில் மூழ்கினர், மூவரை தவிர. ஆம், அந்த காதலி தன் காதலனை எண்ணி வாடினாள். அவள் கணவன் இன்னும் தன் மனைவியின் இதயத்தை வெல்ல முடியவில்லையே என்று வாடினான். தன் தாய் தந்தைக்கு என்னதான் பிரச்சனை, நம் கல்யாணத்தில் கூட அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்று காதலன் பெயர் கொண்ட மகன் கண்கலங்கினான். தன் மகன் ரிசப்ஷனுக்கு வந்த பரிசு பொருட்கள் அவளின் பழைய நினைவுகளை தூண்டியது. தன் காதலன் தன் கல்யாணத்திற்கு அனுப்பிய பரிசு நினைவுக்கு வந்தது. அப்பரிசினை காண இதயம் துடித்தது, கண்கள் ஏங்கியது. யார் சொல்லும் கேளாமல், யாரையும் பாராமல் பரிசினை தேடிக்காண கால்கள் நகர்ந்தது. மண்டபத்தை விட்டு வெளியேறினாள். அந்த இரவில் அவளுக்கு துணையாக அவள் கண்ணீரும் காதலன் நினைவுகள் மட்டுமே துணைக்கு வந்தது. தன் மனைவி கண்ணீருடன் இந்த இரவு பொழுதினில் செல்வதை கண்ட அந்த கணவன் அவளை பின்தொடர்ந்தான். செல்லும் வழியெல்லாம் தன் காதலன் முகமே அவளுக்கு தென்பட்டது. கால்கள் தெறிக்க ஓடி தன் வீட்டினை அடைந்தாள். அவள் கணவனும் வந்தடைந்தான். அழுது அழுது சிவந்த கண்களுடன் தன் காதலன் தன் கல்யாணத்திற்கு அனுப்பிய பரிசினை தேடினாள். பொக்கிஷம் போல் பத்திரப்படுத்திய பரிசினை கண்டு தன் காதலனையே மீண்டும் கண்டதைப் போல் இன்பத்தில் திகைத்தாள்.
1000 முத்தங்களுடன் அப்பரிசினை கட்டி தழுவி ஆனந்த கண்ணீரில் அதை நனைத்தாள். அவள் கணவனோ தன் மனைவி செய்வதறியாது கண்டு வியந்தான். காதலி பரிசினை பிரிக்க போனால் ஏதோ தடுத்தது. தன் அறை நாடினாள். தன் ரிசப்ஷன் புடவையை சூட்டினாள். இந்த பரிசினை எந்த கோலத்தில் தன் காதலன் என்னை காண வேண்டும் என்று நினைத்தானோ அதே கோலத்தில் அப்பரிசினை காண முற்பட்டாள். அப்பரிசினை தன் அன்பு காதலன் அனுப்பிய அந்த பரிசினை பிரிக்கும் ஒவ்வொரு நொடியும் தன் வாழ்வினை ஒவ்வொன்றாக மறந்தாள். தான் இன்னொருவர் மனைவி, தனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவனுக்கு இன்று திருமணம். தனது வாலிபமோ தான் இன்று ஒரு வயதான தாய், இன்னொருவன் மனைவி என்பதை மறந்தாள். இப்பொழுது அவள் கண்களுக்கு தன் காதலன் மட்டுமே தெரிந்தான். அவள் கண்களில் காதல் பெருகியது. வாலிபம் திரும்பி வானில் பறப்பதை உணர்ந்தாள். பரிசினை பிரித்தால் அவளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஓவென்று கத்தினாள். அப்பரிசினுடன் ஒரு பேப்பர் இருப்பதை எடுத்து படித்தாள். அதிர்ந்தாள், வீழ்ந்தாள். அவள் கணவன் அவளை ஓடி வந்து தாங்கி பிடித்தான். அந்த காதலி அவன் கணவன் மடியில் அவள் காதலன் பெயரை சொல்லிக்கொண்டே மடிந்தாள். இறக்கும் தருவாயில் அந்த பரிசினை கணவனிடம் கொடுத்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி தன் கணவன் மடியில் தன் காதலன் பெயரை சொல்லிக்கொண்டே இறந்தாள். தனது மனைவியின் உயிரை பறித்த அந்த பரிசினை அந்த கணவன் கோபத்துடன் கண்டான். கண்டதும் அதிர்ந்தான். ஒரு குடுவையில் இரத்தக்கரையுடன் அழுகிய நிலையில் ஓர் இதயம், அத்துடன் ஒரு கடிதம். அன்புள்ள காதலியே, நீ என்னை காதலிக்கும் போதெல்லாம் என்னிடம் கூறிய வார்த்தை, அன்பே, என் இதயம் உன்னிடத்தில்தான், என் இதயம் உன்னிடத்தில்தான். அது உண்மை அன்பே, உன் இதயம் என்னிடத்தில்தான் உள்ளது. உன் இதயத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு கல்யாணத்திற்கு பிறகு உன் கணவனுக்கு எதை கொடுப்பாய்? ஆகையால் உன் இதயத்தையே உனக்கு திருப்பி அனுப்புகிறேன். இப்படிக்கு நீ இல்லா உலகில் வாழ முடியாத ஜீவன். படித்ததில் பிடித்தது. பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.